வணக்கம் ආයුබෝවන් அனைவருக்கும் வணக்கம். මේ ස්ථානට පැමිණ සිටින යාපනයේ දිස්ත්‍රික්කයේ අපේ පක්ෂ නායක අමාත්‍ය චන්ද්‍රසේකරන් සහෝදරයාගෙන් ඒ වගේම ගරු ආණ්ඩුකාරතුමාගෙන් ඉලාන් කුමරන් මන්ත්‍රීතුමාගෙන් ඒ වගේම RDA එකේ සභාපතිතුමාගෙන් පෙට්‍රෝලියම් කෝපරේෂන් සභාපතිතුමාගෙන් දිසාපතිතුමා ප්‍රාදේශීය ලේකම්තුමාලා ඇතුළු සියලුම නිලධාරීන්ගෙන් ඒ වගේම වේලනේ සහ ඩෙල්ෆ් නෙදුන්තීව් சபாவல உறுப்பினர்களாக மே சிலுதுனாகியும் அவசரம் அந்த வகையில் இன்றைய தினம் இந்த நிகழ்வில் பங்கு கொண்டிருக்கும் கடற்தொழில் மற்றும் நீரியத்துறை அமைச்சர் சந்திரசேகரன் தோழர் மற்றும் பெட்ரோலியம் கூட்டுத்தாபனத்தினுடைய தலைவர் மற்றும் வீதி அதிகார சபையினுடைய தலைவர் மற்றும் அனைத்து அரச நிலதாரிகள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அனைவருக்கும் இந்த நிகழ்வில் நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ඒ වගේම මන්ත්‍රීතුමාලා දෙදෙනාගෙනුත් අවසරයි මම. அந்த வகையில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் කැමනානිසා පෙරුන්නේ. எங்களுடைய ரஜீவன் தோழர் மற்றும் பவானராஜா தோழருக்கும் வணக்கம். මම හිතන්නේ කතා ගොඩක් කෙරුණා මේ ගැන ගොඩක් පැහැදිලි කිරීම කෙරුණා. நான் நினைக்கிறேன் இந்த இடத்தில் நிறைய உரையாடல்கள் இடம்பெற்றது, நிறைய விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. මේ කුරිකට්ටුවන් ජටිය කියලා කියන්නේ මම ටිකක් කියුවා ක්‍රිස්තු පූර්ව පළවෙනි සියවසේ ඉඳලම මේ ජටිය මේ දූපත්වල ජනතාවට සේවය සපයලා තියෙනවා. நான் இந்த குறிகாட்டுவான் இறங்குதுறை தொடர்பாக வாசித்து அறிந்து கொண்டேன். அந்த வகையில் நீண்ட காலமாக இது மக்களுக்கு மிகுந்த ஒரு பயனுள்ள ஒரு இறங்குதுறையாக காணப்படுகின்றது. නයිනතිව් වලට නෙදුන්තිව් වලට මේ ප්‍රදේශයට ඒ වගේම ඉන්දියාව දක්වා අතීතයේ අවුරුදු 2000කට කලින් ඉඳලා මිනිස්සු යන්න මෙතන පාවිච්චි කරලා තියෙනවා. அன்றைய காலத்தில் நெடுந்தீவு மற்றும் நயனாதீவு தீவுகளுக்கும் மற்றும் இந்தியாவுக்கும் இந்த இடத்திலிருந்து பயண போக்குவரத்துக்கான இந்த இறங்குதுறையானது பாதிக்கப்பட்டிருக்கின்றது. ඒ වගේම තමයි අද මේ ජැටි එක ගොඩක්ම ප්‍රසිද්ධ වෙලා තිබෙනවා. නයිනතිව් වල තිබෙන අම්මාන් කෝවිලත් බෞද්ධ විහාරයත් ඒ වගේම මෙතන මේ ප්‍රධාන ගොඩබිමේ තියෙන சென்ட் சேவியர் தேவஸ்தானයක් නිසා மற்றும் இந்த குறிகட்டுவான் இறங்குதுறையானது நயனாதீவில் உள்ள கோவில் மற்றும் பன்சாலை மற்றும் இந்த பிரதேசத்தில் உள்ள இந்த தேவஸ்தானத்தினால் பிரசித்தமாக காணப்படுகின்றது. මේවට දසදහස් ගණන් ජනතාව මේ යාපනයේ නැත්තම් මේ තීව් ප්‍රදේශයෙන් විතරක් නෙමෙයි මුළු ලංකා පුරාම මේ නාගදීප විහාරයටත් ඒ වගේම අම්මාන් කෝවිල වඳින්නත් ඒ වගේම පල්ලියටත් අතිවිශාල ජනතාවක් එනවා. அந்த வகையில் இங்கு இந்த கோவிலை கும்பிடுவதற்கும் இந்த பன்சாலைக்கும் இலங்கை பூராகவும் இருந்து 10,000க்கும் மேற்பட்ட மக்கள் ஒரு முறையும் வந்து கொண்டிருக்கிறார்கள். ඉතින් ඒ නිසාම මෙතන මේ ජැටි එකෙන් ඒ වගේම ඒ දූපත්වල හැමදාම ජීවත් වෙන විශාල ජනතාවකුත් ඉන්නවා. அதே போல இந்த ஜெட்டியை இதனுடைய இறங்குதுறையின் அங்கால் இருக்கின்ற அப்பால் இருக்கின்ற நயனாதீவு மற்றும் நெடுந்தீவு மக்கள் நிறைய பேரும் இந்த ஜெட்டினை பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். මම මීට කලින් ඩෙල්ෆ් නැත්නම් නෙදුන්තීව් යන වෙලාවකදී අපි දුටුවා ඒ ප්‍රදේශයට යන ගුරුවරු උගන්වන්න යන ගුරුවරු ප්‍රාදේශීය ලේකම්කාර නිලධාරීන් ඒගොල්ලෝ යන්නේ මේ යන සාමාන්‍ය බෝට්ටුවෙම තමයි. ඒක යනකොට එහෙට ටිකක් දවල් වෙලා යන්නේ. ඒ වගේම මේගොල්ලන් අන්තිම බෝට්ටුව එන්නේ මම හිතන්නේ 3ට විතර නිසා ඒගොල්ලෝ ඒ බෝට්ටුවෙන් නැවත එන්න ඕනේ නිසා විශේෂයෙන්ම නෙදුන්තීව් දූපතේ ජනතාවට හරි සේවයක් ලබා දෙන්න රජයේ නිලධාරීන්ට අපහසුතාවයකුත් ඇති වෙලා තියෙනවා. நான் இறுதியாக நெடுந்தீவு பிரதேசத்துக்கு பயணித்த பொழுது நான் அறிந்து கொண்டேன் அங்குள்ள ஆசிரியர்கள் மற்றும் பிரதேச செயலகங்களில் சேவையாற்றுகின்ற அதிகாரிகள் இந்த சாதாரண படகுகளின் மூலமாகத்தான் அந்த பிரதேசத்திற்கு சென்று சேவையாற்றுகிறார்கள் என்றும் அவர்கள் செல்கின்ற பொழுதும் மிகவும் நேரம் தாழ்த்தி செல்வதாகவும் திரும்ப வரும் பொழுதும் அவர்கள் அதாவது 3 மணிக்கு அங்கிருந்து திரும்ப வேண்டி இருப்பதாகவும் அதனால் மிகுந்த சிரமத்துக்கு ஆளாகின்றார்கள் என்பதனையும் நான் அறிந்து கொண்டேன். මොකද මොන සංවර්ධනය කරන්නත් කනෙක්ටිවිටි එක කියන එක අත්‍යවශ්‍යයි. அந்த வகையில் எந்த ஒரு அபிவிருத்தியை செய்வதற்கும் ஓர் இணைவு பாலம் என்பது மிகவும் முக்கியமானது. கனெக்டிவிட்டி නැතුව සංවර්ධනයක් ගැන හිතන්න බෑ. ஒரு இணைவு பாலம் இல்லாமல் நாம் ஒரு அபிவிருத்தியை பற்றி நினைத்து பார்க்க கூட முடியாது. හැබැයි කනෙක්ටිවිටි විතරකුත් මදි.
ஆனால் அந்த இணைப்பு பாலம் என்பது மட்டும் போதாது. මොකද අද ලෝකෙ තිබෙන ඉතාම අත්‍යවශ්‍ය සේවාවන් ලබා ගන්න නම් අපිට ඒ සම්බන්ධයත් අවශ්‍යයි. ඒ වගේම අපිට විදුලිය බලශක්තියත් අත්‍යවශ්‍යයි. அந்த வகையில் இன்று உலகம் பூராகவும் இடம்பெறுகின்ற பல்வேறு செயற்திட்டங்களை நாம் பெற்றுக்கொள்வதற்கு எமக்கு மின்சாரமும் தேவையாக இருக்கின்றது. அதே போல மற்றும் பல தேவைகளும் அந்த இடத்தில் காணப்படுகின்றது. ඒ නිසා ඇත්තටම ගත්තොත් මෙතෙන්ට එන සංචාරකයන්ට ඒ වගේම නයිනතිව්සා නෙදුන්තිව් දූපත්වල ජීවත් වෙන ජනතාවට මේ හැම කෙනාටම තිබිච්ච මම හිතන්නේ විශාල ගැටලුවක් තමයි එකක් මේ ජැටි එක බොහොම අබල දුබල වෙලා ඒකේ බෝට්ටු දෙක තුනයි හරියට කරන්න පුළුවන්කම තියෙන්නේ. ඒ වගේම ගත්තොත් එහෙම නෙදුන්තිව් වගේ ගත්තොත් මේගොල්ලන්ට හරි නාවික හමුදාවෙන් තමයි තෙල් ගෙනහිල්ල ඒගොල්ලන්ට තෙල් ටික දෙන්නේ. ඒ වගේ විශාල ගැටලු ප්‍රමාණයක් තියෙනවා. அந்த வகையில் இந்த நெடுந்தீவு மற்றும் நயினாதீவு மக்களுக்கு மிகவும் பாரிய ஓர் பிரச்சனை, ஒரு இடர்பாடுகள் காணப்படுகின்றது. இந்த வகை இலங்கை கடற்படையின் ஊடாகவே அவர்களுக்கு எரிபொருள் விநியோகமும் இடம்பெறுகின்றது. அதே போல பல இடர்பாடுகளுக்கும் அந்த மக்கள் வந்து முகம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். නමුත් ඒ ගැටලු කොච්චර තිබුණත් ඇත්තටම මේ අද මේ පටන් ගන්න වැඩසටහන ආරම්භ වුණේ ටිකක් වෙනස් විදියකට. அந்த வகையில் எவ்வாறான இந்த இடர்பாடுகள் இருந்தாலும் இந்த நிகழ்வானது இன்று ஆரம்பிக்கப்பட்டது ஓர் வித்தியாசமான முறையில் தான். මොකද අපි ආණ්ඩුව ගත්ත ගමන්ම අපි දන්නවා නිලධාරීන් දිසාපතිතුමා, ප්‍රාදේශීය ලේකම්තුමා, ඒ වගේම කෝපරේටිව් සොසයිටි එකේ ජෙනරල් මැනේජර්ස්ලා නැත්නම් ඒ කොමිෂනර්ස්ලා ඒගොල්ලෝ එකපාර ඇවිල්ලා ඇමතුමා අරක් කරන්න මේක කරන්න කියලා ඉල්ලන්නේ නැහැ. நாங்கள் அரசாங்கத்தினை பாரமெடுத்த பொழுது எமக்கு நம்மளுடைய அரசாங்க அதிபர் மற்றும் அனைத்து அரசு அதிகாரிகளும் எம்மிடம் வந்து இதனை செய்யுங்கள் அதனை செய்யுங்கள் என்று கேட்கவில்லை. ඒ වගේම මම හිතන්නේ නිලධාරීන්ට හොඳ අදහසක් තියෙනවා, අත්දැකීමක් තියෙනවා. වැඩක් කරගන්න අඩු ගන්න ඉතින් ලියුම් 50ක්වත් ලියන්න ඕන, අවුරුදු 3-4ක්වත් කුණු ගන්න ඕන. அவர்கள் அந்த வேலை திட்டங்களை செய்வதற்கு பல கடிதங்களையும் எழுத வேண்டும். 3-4 வருடங்களுக்கு மேலாக அந்த கடிதங்களுக்குரிய பதில்களையும் நாம் எதிர்பார்த்திருக்க வேண்டும் என்பதை அவர்களுக்கு தெரியும். ඒ නිසා අපි අවුරුදු ගානකට කලිනුත් අපි ඩෙල්ෆ් ගියා, ප්‍රශ්නේ දැක්කා. නමුත් ඒතර අපි ආණ්ඩුවේ නෙමෙයි. ඊට පස්සේ ආණ්ඩුව ආවට පස්සේ මේ අඳුනගත්තා. ඒත් අපිට බරපතල ඉල්ලීමක් ඇත්තටම අපේ නායක නිලධාරීන්ගේ පැත්තෙන් නැත්නම් ඒ ප්‍රදේශයේ අපි එන්න කලින් හිටපු දේශපාලන නායකත්වයේ පැත්තෙන් අපිට ඉදිරිපත් වෙලා තිබුණ නැහැ. நாம் இந்த அரசாங்கத்தினை பாரமெடுப்பதற்கு முன்னரும் நான் நெடுந்தீவு பிரதேசத்திற்கு விஜயத்தினை மேற்கொண்டிருந்தோம். அந்த வகையில் அந்த இடர்பாடுகள் தொடர்பாக நாம் அறிந்து கொண்டிருந்தோம். ஆனாலும் அங்கிருந்த அதுவரை காலமும் இருந்த அந்த அரசு நிலதாரிகள் மற்றும் அரசியல்வாதிகளும் அது தொடர்பான எந்த ஒரு தீர்வினையும் எம்மிடம் தெரிவிக்கவும் இல்லை. அதற்கான நடவடிக்கையும் எடுக்க முன்வரவில்லை. ඒ නිසා තමයි මම හිතන්නේ සමපකාර සමිතිය සභාපතිතුමා කිව්වේ මේක දැකපු හීනෙකුත් නෙමෙයි නේද? සාමාන්‍ය අපි කියන්නේ හීන සභාව වෙනවා කියලානේ. ඉතින් එතුමා කිව්වා මේක දැකපු හීනෙකුත් නෙමෙයි, අද ඒක සභාව වීම ගැන එතුමා සතුටු වෙනවා. அந்த வகையில் தான் எமது பல்நோக்கு கூட்டுறவு சங்க தலைவர் குறிப்பிட்டிருந்தார். நாம் இதனை எதிர்பார்க்கவும் இல்லை, அதாவது நான் இந்த கனவினை காணவும் இல்லை, நாம் இதனை இந்த கனவு நனவாகும் என்று எதிர்பார்க்கவும் இல்லை என்று சொல்லி இது இன்னும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இந்த கனவு நனவாகும் என்பதை நாம் எதிர்பார்க்கின்றோம் என்பதை சொற்பாகவும் அவர் என்று குறிப்பிட்டிருந்தார். ඒ නිසා අපි කියන්න ඕන අපි ආණ්ඩුවක් විදියට අපිට ජනතාව ඉල්ලන සාධාරණ ඉල්ලීම් වගේම අපිම හොයලා බලලා මිනිසුන්ගේ ප්‍රශ්න විසඳන්න මාසෙ වෙනවා කියන එකටත් මම හිතන්නේ මේක උදාහරණයක්. அந்த வகையில் ஒரு சிறந்த உதாரணமாகும். பொதுமக்களுடைய பிரச்சனைகளை நாம் தேடி சென்று அது தொடர்பாக ஒரு விசாரணைகளை மேற்கொண்டு அது தொடர்பான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு இது இந்த நிகழ்வானது ஒரு சிறந்த உதாரணமாகும். අනිත් ඒ නිසා අපි අද මේ කරන වැඩේ ඇත්තටම ඒකේ ආරම්භක ගරුත්වය යන්න ඕන පුද්ගලයෙක් ඉන්නවා. இந்த வகையில் இந்த நிகழ்வினை இடம்பெறுவதற்கு இந்த நிகழ்வு நடைபெறுவதற்காக முதன்முறையாக ஒரு அடிப்படை சிந்தனையினை தூண்டுவித்த ஒருவர் இருக்கிறார். ඒ තමයි අපි මෙතන මම සහ අපේ රාම්තෝලර අපි නෙදුන්තිව් යන දවසක මෙතන ඩියුටි හිටපු නාවික හමුදාවේ නිලධාරිතුමා ආදේතුමා මම හිතන්නේ ඇවිල්ලා නැහැ. එතුමා තමයි ඇත්තටම මට කිව්වේ අපිට කිව්වේ සර් මෙතන ලොකු ප්‍රශ්නයක් තියෙනවා පුළුවන් නම් විසඳන්න කියලා. அந்த வகையில் நானும் ராமலிங்கம் தோழரும்
நெடுந்தீவு செல்லும்போது அந்த கடற்படை அதிகாரி, அதாவது இந்த பிரதேசத்துக்கு பொறுப்பாக இருந்த கடற்படை அதிகாரி தான் வந்து எம்மிடம் குறிப்பிட்டிருந்தார், இந்த பிரதேசத்தில் பாரிய பிரச்சனை இருக்கிறது, அந்த பிரச்சனையை ஏழுமான அளவு தீர்த்து தாருங்கள் என்று எனக்கு குறிப்பிட்டிருந்தார். එදාම අපි එතුමා කියපු දවසේම අපි ඩෙල්ෆ් ගිහලා එන හවස මේ සාකච්ඡාව කළා. මම හිතන්නේ මැයි මාසේ වගේ. ඉතින් මැයි මාසේ ඉඳලා අපි අද ඔක්තෝබර් මාසේ 4 වෙනිදා මේ ව්‍යාපෘතිය පටන් ගන්න පුළුවන් වීම ගැන මම ඇත්තටම ස්තුතිවන්ත වෙනවා RD එකේ පළාත් අධ්‍යක්ෂකතුමා ක්‍රූස් මහතා සහ එතුමාගේ කණ්ඩායමටත්, ඒ වගේම UD එකේ නිලධාරීන්ටත්, ඒ වගේම ප්‍රාදේශීය ලේකම්තුමා නාවික හමුදාව මේ වේලනේ මේ බල ප්‍රදේශයේ ඉන්න ඒ නිලධාරීන්ට දිසාපතිතුමාට සහ குமரன் சகோதரத்து தேசபாலன நாயகத்திற்கு. அந்த வகையில் நான் நன்றியினை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். இந்த நிகழ்வினை இவ்வளவு விரைவாக சாதாரணப்படுத்தி கொடுத்த நமது வீதி அதிகாரிகள் அமைச்சினுடைய வடமான பணிப்பாளர் குரூஸ் ஐயா அவர்கள் மற்றும் அனைத்து வீதி அதிகார சபை அதிகாரிகள் மற்றும் அனைவருக்கும் நமது அரசாங்க அதிபர், அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் இந்த இடத்தில் நான் நன்றியினை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். ඒකයි අපි යෝජනාව සාකච්ඡා කළා මාස 4කින් අපි මේක පටන් අරගෙන තිබෙනවා. நாங்கள் இந்த யோசனையை முன்வைத்து, அதாவது மே மாதம் அளவில் இந்த யோசனையை முன்வைத்து 4 மாதங்களில் இதனை நாம் ஆரம்பித்திருக்கின்றோம். ඒ වගේම තමයි මේ පාර හදන එකෙන් ප්‍රයෝජනෙ තියෙන ලොකු ප්‍රයෝජනයක් වෙන බව ඇත්ත. அந்த வகையில் இந்த வீதியினை புனரமைப்பதில் பாரியதோர் பயன் ஒன்று இடம்பெறுகின்றது, நமக்கு கிடைக்கப்பெறுகின்றது. ඒ වගේම ජැටි එක හදන එකනොත් ප්‍රයෝජනයක් වෙන බව ඇත්ත. அதுபோல இந்த இறங்குதுறையை புனரமைப்பதிலும் பாரியதோர் பிரயோஜனம், அதாவது பயன் ஒன்று கிடைக்கப்பெறுகின்றது. මොකද ලංකාවේ මිනිස්සු දැනගන්නත් ඕන ලංකාවේ RD එක මාර්ග සංගමන අධිකාරිය මහා පාර විතරක් නෙමෙයි, ඒගොල්ලෝ මූදෙත් වැඩ කරනවා, ඒගොල්ලෝ බෝට්ටුත් ඔපරේට් කරනවා. அந்த வகையில் இலங்கை வீதி அதிகார அமைச்சர், வீதி அதிகார சபை பற்றி இலங்கை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் பாதையினையும் புனரமைத்துக் கொள்கிறார்கள், அதுபோல கடலில் படகு சேவையினை மேற்கொள்கிறார்கள் என்பதனை. ඒ නිසා මේ ජෙටි එකේ දැන් මේ අපි සම්පූර්ණ කරාම දැන් මට පළාත් අධ්‍යක්ෂකතුමා කිව්වේ මේ පාර සංවර්ධනය කරන එක එතුමාලා සැලසුම් කරලා තිබෙනවා මාස 9කට. ඉතින් මාස 9 කියන්නේ ලබන අවුරුද්දේ ජුනි මාසේ වගේ වෙනකොට. ඒ නිසා මම එතුමාට කිව්වා මයි 31කට ඉවර කරන්න කියලා. අපිට එතුමාට ත්‍යාගයක් දෙන්නක් තියෙනවා. ඒ නිසා එතුමා මේක මයි 31කට ඉවර කරන්න තමයි සැලසුම් කරලා තියෙන්නේ මේ පාර. அந்த வகையில் வடமாகாண போக்குவரத்து வீதிகள் அதிகார சபை தலைவர் எனக்கு வீதிகள் அதிகார சபை பணிப்பாளர் எனக்கு குறிப்பிட்டிருந்தார். இந்த செயற்திட்டமானது ஜூன் மாதம் அளவில் முடிவெடுக்கப்படும் என்று. ஆனால் நான் அவரிடம் கேட்டிருந்தேன், மே 31ஆம் தேதிக்கு முதல் இதனை முடிவெடுத்த வேண்டும் என்று. அவருக்கு நாங்கள் ஒரு டேக்கி கொடுக்கவும் இருக்கிறோம். அந்த வகையில் அந்த நிகழ்வினை 31ஆம் தேதி மே 31க்கு இடையில் முடிவதற்காக நாம் எதிர்பார்க்கின்றோம். මේකට 400 මිලියන් 299 මේ පාර හදන එකට අපිට යනවා මිලියන් 299ක්. இந்த வீதினை புனரமைப்பதற்கு நமக்கு மில்லியன் 299 மில்லியன் நமக்கு செலவாகின்றது. ඒ වගේම අපේ ජැටිය එක සැරේ බෝට්ටු 7ක් බර්ත් කරන්න පුළුවන් වෙන විදියට හදන්න අපි තව මිලියන් 800ක් වෙන් කරනවා. அந்த வகையில் 7 படகுகளை ஒரே நேரத்தில் நிறுத்தக்கூடியவாறு இந்த இறங்குதுறையை புனரமைப்பதற்கு மில்லியன் 800 மில்லியனை நாம் ஒதுக்குகின்றோம். ඒසා ලබන අවුරුද්දේ මේ කාලේ විතර වෙනකොට අපි හිතනවා මේ දෙකම අපිට සම්පූර්ණ කරන්න පුළුවන් වෙයි කියලා. அந்த வகையில் நான் எதிர்பார்க்கின்றேன் அடுத்த வருடம் இந்த காலப்பகுதியில் வந்து இவை இரண்டையும் முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். ඉතින් ඒකෙන් අපි ප්‍රවාහනයේ ප්‍රශ්නේ සැලකියුතු ප්‍රමාණයක විසඳෙනවා. அதுபோல இங்கு காணப்படுகின்ற பயண போக்குவரத்து தொடர்பான பிரச்சனையை நான் இதனூடாக முடிவுறுத்த முடியும். මෙතන මිනිස්සු බෝට්ටුවට යන විදිය එච්චර ආරක්ෂිතය කියලා මට තේරෙන විදියට ආරක්ෂිත බවක් මට පේන්නේ නැහැ. எனக்கு தெரிந்த வரையில் இங்கிருந்து மக்கள் பயணிப்பது அவ்வளவாக பாதுகாப்பானதாக எனக்கு தெரியவில்லை. හැබැයි අපි මේ කරන ව්‍යාපෘතිය අංග සම්පූර්ණ කරා කියලා මම හිතනවා කණිත්‍ය නීතිගත සංස්ථාව මේකට සම්බන්ධ වීමත් එක්ක. The Petroleum Corporation. அதுபோல நான் எதிர்பார்க்கின்றேன் இது இவ்வாறான ஒரு செயற்திட்டத்திற்கு வந்து எம்எல்லுடன் கைகோத்து கொள்ளுவார்கள் பெட்ரோலியம் கூட்டுத்தாபனத்தினரும் என்று சொல்லி எதிர்பார்க்கின்றேன். මොකද මම හිතන්නේ මුළු කාලය අවුරුදු කාලයක් තිස්සම අවුරුදු 50-100ක් විතර වෙන්න පුළුවන් නෙදුම් තීව්ව වලට නැත්නම් ඩෙල්ෆ් වලට විදුලි බලය දීලා තිබෙන්නේ ජෙනරේටරයක් හරහා.
நான் நினைக்கின்றேன் 50-100 வருடங்களுக்கு மேலாக நெடுந்தீவு மக்களுக்குரிய மின்சார பாவனை கொடுக்கப்பட்டிருக்கின்றது அங்குள்ள ஜெனரேட்டர் ஊடாகத்தான். එතකොට ඒකට තෙල් ගෙනියන නාවික හමුදාව. அதற்குரிய எரிபொருளை கொண்டு செல்வது எமது இலங்கை கடற்படையினர். එතුමාලා ඒකට විශාල මහන්සියක් ගන්නවා. அவர்கள் அதற்கு சரியாக கஷ்டப்படுகிறார்கள். ඒ වගේම තෙල් පම්ප් කරන්න එක සැරයකට පැය කීයක් යනවා? පැය 7ක්. තෙල් ටික ජෙනරේටරේට පම්ප් කරන්න පැය 7ක් විතර යනවා. அந்த ஜெனரேட்டர் ஊடாக அந்த எரிபொருளை அங்கு சேமிப்பதற்கு அங்கு இறக்குவதற்கு 7 மணித்தியாலங்கள் செல்கின்றது. දැන් පෙට්‍රල් ලීටරයක් කොළඹ කීයද? இப்பொழுது பெட்ரோல் லிட்டர் ஒன்று கொழும்பில் எவ்வளவு? සභාපතිතුමා ළඟදී අඩු කරා. சபாபதி தலைவர் வந்து அதை ඩීසල් අඩු කරා කීයද? டீசல் எரிபொருள் விலையினை வந்து குறைத்திருக்கிறார். 277යි යාපනයේ ඩීසල් ලීටරයක්. யாழ்ப்பாணத்தில் வந்து டீசல் லிட்டர் வந்து 277 ரூபாய். ඩෙල්ෆ් වල ඩීසල් ලීටරයක් කීයද? டெல்ஃபில் வந்து எவ்வளவு லிட்டர் 1 லிட்டர் வந்து டீசல் வந்து டெல்ஃபில்? අන්නක PS මැඩමින් 300. හයි. ඩෙල්ෆ් වල 300ක් වෙනවා. டெல்ஃபில் வந்து 300 ரூபாய் ஆகிறது. ඒ නිසා එක පැත්තකින් ගත්තොත් ඩීසල් මිල වැඩි වෙනවා කියන්නේ හැම දෙයක්ම මිල වැඩි වෙනවා. ஒரு பக்கம் எடுத்துக்கொண்டால் டீசல் எரிபொருள் விலையானது கூடுகின்ற பொழுது அந்த பக்கம் அந்த எரிபொருள் விலை கூட்டப்படுகின்றது. ඒ නිසා අපිට අද අපිට පුළුවන් වුණා ඩෙල්ෆ් වල පෙට්‍රල් ෂෙඩ් එකක් ඉතිහාසයේ පළවෙනි වතාවට ආරම්භ කරා. இன்று நமக்கு முடியுமாக இருக்கின்றது டெல்ஃபலின் வரலாற்றில் முதல் முறையாக ஒரு பெட்ரோல் செட் ஒன்றினை அங்கு ஆரம்பிப்பதற்கு. ඊට පස්සේ ඒ කනිෂේ සංස්ථාව සතුව තියෙන තාක්ෂණය නාවික හමුදාවට ලැබෙනවා තෙල් ටික පම්ප් කරන ජෙනරේටරේට. அடுத்ததாக எமது பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திற்கு இருக்கின்ற தொழில்நுட்ப வசதிகளை வந்து தொழில்நுட்ப வசதிகளை இலங்கை கடற்படையினருக்கு நாம் கொடுக்கின்றோம் அந்த அந்த எரிபொருள் போக்குவரத்தினை இலகுபடுத்துவதற்காக. දැන් පැය 7ක් යනවා ජෙනරේටර් තෙල් පම්ප් කරන්න. இன்று 7 மணித்தியாலங்கள் செல்கின்றது ஜெனரேட்டர் ஊடாக எரிபொருளை அங்கு சேமிப்பதற்கு. ඒ කියන්නේ මිනිස්සු 3-4 දිනක දවසක්ම යනවා. அதாவது 3-4 பேருடைய நாளே அதில் முடிகின்றது. නමුත් කනිෂේ සංස්ථාව මේ ඔපරේෂන් එක පටන් ගත්තට පස්සේ කොච්චර වෙලාවක්ද යන්නේ? அடுத்ததாக இலங்கை போக்குவரத்து இலங்கை எரிபொருள் கூட்டுத்தாபனமானது இதை ஆரம்பித்த பிறகு எத்தனை மணித்தியாலங்கள் செலவாகும் அந்த எரிபொருளை அங்கு சேமிப்பதற்கு? සභාපතිතුමා කියනවා විනාඩි 45ක් යන්නේ කියලා. தலைவர் கூறுகிறார் 45 நிமிடங்கள் மட்டுமே செல்கும் என்று சொல்லி. පැය 7ක වඩාක් විනාඩි 45ට අඩු වෙනවා කියන්නේ කොච්චර ලොකු ඉතුරුවක්? 7 மணித்தியாலங்களை விட 45 நிமிடங்களுக்கு குறைவடைகின்றதுன்றது எவ்வளவு ஓர் சேமிப்பானது நேரமானது. ඒ නිසා අන්න එහෙම දෙයක් තමයි අද අපි පටන් ගත්තේ. அந்த வகையில் அதைத்தான் இந்த நிகழ்வில் நாம் ஆரம்பித்தோம். ඒ නිසා අපි සතුටු වෙනවා මේ රටේ ජනතාව අපිට දුන්නු ජනවරමත් එක්ක. நான் அந்த வகையில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம் இந்த பிரதேச மக்கள் நமக்கு கொடுத்திருக்கின்ற இந்த ஆதரவு தொடர்பாகவும். කිසිම කෙනෙක් කොන් වෙන්න දෙන්නේ නැතුව யாரும் இதனை குழப்பதற்கு இடமளிக்காமல் රටේ හැම තැනකම ඉන්න ජනතාවට සාධාරණව සලකන්න. இலங்கையில் அனைத்து பிரதேசங்களில் உள்ள மக்களுக்கும் ஒரே மாதிரியான விதத்தில் அவர்களை நாம் முகம் கொடுப்பதற்கு. අර යාපනයේ ඉන්න ටිකක් පරණ දේශපාලනඥයෝ ලංකාවේ තියෙන ආණ්ඩුවට කියන්නේ කොළඹ ආණ්ඩුව කියලා. இலங்கை யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பழைய அரசியல்வாதிகள் கூறுகிறார்கள் இலங்கையினுடைய அரசாங்கமானது கொழும்புக்குரிய அரசாங்கம் என்று சொல்லி. ඒකේ පොඩි අත්තක් තියෙනවා. මොකද කොළඹින් ඈතට යනකොට කොළඹට ඇහෙනවා අඩුයි, කොළඹට පේනවා අඩුයි, கொළඹට දැනෙනවා අඩුයි. அதில் ஒரு சிறு உண்மையும் இருக்கின்றது. கொழும்பு போல ஒரு பாரிய தூரத்திற்கு செல்லுகின்ற பொழுது கொழும்புக்கு அது விளங்குவதன் குறைவு, அதை உணர்ந்து கொள்வதன் குறைவு, இங்குள்ள பிரச்சனைகளை கேட்டுக்கொள்வதன் குறைவு. හැබැයි මම හිතනවා මේ තීව් ප්‍රදේශවල ඉන්න ජනතාවගෙන් අහුවොත් ඒගොල්ලන්ට කොහොමද යාපනයේ තියෙන පාලනය දැනන්නේ කියලා. யாப்பனே பாலனையாத் ඒගොල්ලන්ට කොළඹ ආණ්ඩුව තරම්ම දුරයි. அந்த வகையில் இங்குள்ள தீவு மக்களுக்கு உரிய வசதிகளையும் நாம் பார்த்து கொண்டோமானால் அவர்களுடைய பிரச்சனைகளும் யாழ்ப்பாணத்திற்கு கேட்பதும் வந்து கொழும்புக்கு கேட்பது போல தூரத்திற்கு தான் கேட்கின்றது. கவர்னர் මම ඇත්තනේද කියන්නේ? கவர்னர் வந்து நான் சொல்றது உண்மைதானே. තීව් ප්‍රදේශවල ජනතාවගේ පහසුකම් යාපනයේ ගොඩක් ප්‍රදේශවලට වඩා අඩුයි. இந்த தீவு மக்களுக்கு கிடைக்கப்படுகின்ற வசதிகள் வந்து யாழ்ப்பாணத்தில் அனைத்து பிரதேசங்களில் உள்ள மக்களைப் போல கிடைப்பது இல்லை. වැඩිම ගුරු හිඟේ තියෙන්නේ මෙහි.
குரு இங்கே ஆசிரியர் அதிகமான ஆசிரியர்கள் இருக்கிறார்கள் இங்குதான். இல்லை අඩු இங்கு அதிகமான ஆசிரியர்கள் இல்லை. ඒ වගේම ප්‍රවාහන ප්‍රශ්න තියෙනවා. போக்குவரத்து பிரச்சனையும் காணப்படுகின்றது. ඒ නිසා අපි සතුටු වෙනවා අන්න ඒ වගේ කොළමිනුත් ඈත යාපනනුත් ඈත මේ තීව් பிரதேசයට මේ வகை දෙයක් කරන්න ලැබෙනවා. அந்த வகையில் கொழும்பிலிருந்து தூரத்தில் உள்ள யாழ்ப்பாணத்திலிருந்து தூரத்தில் இருக்கின்ற இந்த கொழும்பு வகையான இந்த தீவு பகுதிக்கு இவ்வாறான ஒரு செயற்திட்டம் இடம்பெறுவது குறித்து நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். ඒ වගේම මෙතන ඉඳලා පාර හොඳට හදපු තැනට තියෙනවා තව කිලෝමීටර් 3.2. இந்த இடத்திலிருந்து 3.2 கிலோமீட்டருக்கு சரியான முறையில் பாதை அமைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. දැනටම පළාත් අධ්‍යක්ෂකතුමා යම් මුදලක් වෙන් කරලා තිබෙනවා ඒකේ ඒ කොටසෙන් ටිකක් හදන්න. இங்குள்ள பணிப்பாளர் வந்து அதற்குரிய சிறு முதலை வந்து ஒதுக்கி இருக்கிறார் அவற்றில் ஒரு அபிவிருத்தியை மேற்கொள்வதற்கு. ඒ නිසා අපි බලාපොරොත්තු වෙනවා ඒ කොටසට නෙමෙයි මේ මුළු කිලෝමීටර් 3.2ම සම්පූර්ණයෙන් හදන්න අපි ඔබතුමාලට ලබන අවුරුද්දට මුදල් ලබා දෙන්න. நான் வந்து ஒரு சிறு பகுதி இந்த 3.2 கிலோமீட்டர் வீதியினுடைய சிறு பகுதியை அல்ல முழுவதையும் புனரமைப்பதற்கான முதல் நிதியினை வந்து அடுத்த வருடம் உங்களுக்கு ஒதுக்கி தருவதற்கு எதிர்பார்க்கின்றேன். ඒ වගේම RDA සභාපතිතුමා ඇතුළු අධ්‍යක්ෂකතුමාලාගෙන් ඉල්ලා සිටින දේ තමයි මෙතන ප්‍රාදේශීය ලේකම්තුමාත් එක්ක කතා කරගෙන මෙතන අතිවිශාල ජනතාව මම හිතන්නේ සතියාන්තයට 15000ක් විතර එනවා. நான் வீதி அதிகாரிகள் சபை தலைவர் மற்றும் பணிப்பாளர்கள் மற்றும் நம்மளுடைய டிவிஷனல் செக்ரட்டரிக்கும் வந்து நான் இந்த இடத்தில் குறிப்பிடுகின்றேன். ஒரு நாளைக்கு குறைந்தது 15000க்கும் மேற்பட்ட மக்கள் இங்கு வருகிறார்கள். මෙතන හරි பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் එක්කම ඒ පාර හදන්න කියලා. நான் அவர்களுக்கு கேட்டுக்கொள்வது இங்குள்ள ஒரு பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸோட பார்க்கிங் வசதிகளோட ஒரு வீதியை அமைத்து கொடுக்குமாறு. ඒ නිසා අපි අපේ රටේ දෙමළ සිංහල මුස්ලිම් සෑම ජන කොටසකටම සාධාරණ සලකන ආණ්ඩුවක්. எங்களுடைய இந்த அரசாங்கமானது இலங்கையினுடைய தமிழ் சிங்கள முஸ்லிம் அனைவரையும் ஒரே மாதிரியான பார்வையில் பார்க்கின்ற ஒரு அரசாங்கமாகும். ඒ නිසා අපි ඔබතුමාලා සියලු දෙනාගම ඉල්ලා සිටින්නේ අද ඉස්සර යුද්ධයට බය වෙච්ච කට්ටිය අද අපිට පේනවා දැන් සමගියට බය වෙනවා. அன்றைய காலத்தில் யுத்தத்திற்கு பயந்தவர்கள் இன்று பயப்படுகிறார்கள், சமாதானத்திற்கு பயப்படுகிறார்கள். අපිට පේනවා අපි ආණ්ඩුවක් විදියට කිසිදු ભેදයෙන් තොරව වැඩ කරනකොට අපිට පේන්නේ මෙතන මිනිස්සු විතරයි. අපිට දෙමළද සිංහලද මුස්ලිම්ද කියලා විශේෂ දෙයක් අපිට පේන්නේ නැහැ. நாம் மக்களுக்காக ஒரே மாதிரியான விதத்தில் சேவையாற்றி செல்லும் பொழுது இங்கு இருப்பவர்கள் தமிழர்களா சிங்களவர்களா முஸ்லிம்களா என்பது நமக்கு நாம் கண்டுகொள்வதில்லை. අපි වැඩ කරන්නේ ලංකාවේ මිනිස්සුන්ට. நாம் வேலை செய்வது இலங்கையினுடைய அனைத்து மக்களுக்கும். හැබැයි ඒකට බය වෙච්ච පොඩි දේශපාලන කණ්ඩායම් දෙක තුනක් මේ පැත්තෙත් ඉන්නවා දකුණෙත් ඉන්නවා. ஆனால் அதற்கு அவ்வாறான நம்மளுடைய வேலை திட்டத்திற்கு பயம் கொண்டிருக்கின்ற ஓர் சிறு அரசியல் குழுக்கள் இருக்கிறார்கள், இங்கும் இருக்கிறார்கள், தெற்கிலும் இருக்கிறார்கள். ඒගොල්ලෝ දැන් සමගියට බයයි. அவர்கள் சமாதானத்திற்கு பயப்படுவார்கள். අපි හිතනවා අපි අද මේ කුරිකට්ටුවන් ජැටියක හදන එක කුරිකට්ටුවන් ජැටියක කියලා කියන්නේ ඇත්තටම ජාතික සමගියේ සංකේතයක්, ආගමික සමගියේ සංකේතයක්. இந்த குறிகட்டுவான் ஜெட்டியை நாங்கள் புனரமைப்பானது இலங்கையினுடைய தேசிய இனங்களுடைய ஒற்றுமையையும் மற்றும் தேசிய மதங்களுடைய ஒற்றுமைக்கும் உரிய ஓர் இடமாகும். මේ එකම ජැටියෙන් එකම බෝට්ටුවෙන් තමයි නාගදීප විහාරය වඳින්න යන්නේ. ඒ වගේම අම්මාන් කෝවිල වඳින්න යන්නේ. இந்த ஒரே இறங்குதுறையினூடாக ஒரே படகில் தான் நாகவிகாரையும் கும்பிட செல்கிறார்கள், அதேபோல் நாகதீப அம்மன் கோவிலையும் கும்பிட செல்கிறார்கள். ඒ වගේම නාගදීප විහාරයේ ඇඳලා තියෙන චිත්‍රක තිබෙනවා ඒ විහාරේ ප්‍රධාන දායකයා වශයෙන් වැඩිම කාලයක් වැඩිම සේවයක් කරපු කෙනා ඒ ප්‍රදේශ පදිංචිලා හිටපු දෙමළ හින්දු පුරවැසියෙක්. அந்த நாகவிகாரை பன்சாலையிலேயே குறிக்கப்பட்டிருக்கிறது. இங்கு அந்த பிரதேசத்தில் பாரிய ஒரு உதவிகளை செய்தவர்கள் இந்த பிரதேசத்தில் வாழ்ந்த இந்து மக்கள் தான் என்று கூறி නිසා කුරිකට්ටුවන් ජැටියක මම හිතන්නේ අපේ දේශීය මක්කල් ශක්ති ආණ්ඩුවේ ජාතික සමගිය සඳහා අපේ වන වැඩසටහනේ එක සංකේතයක් කියලා මම හිතනවා. நான் நினைக்கின்றேன் இந்த குறிகட்டுவான் இறங்குதுறையானது தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கத்தினூடாக முன்னெடுக்கப்படுகின்ற ஒரு சமாதானமான ஒரு அனைவருக்கும் ஒன்றிணைந்த ஒரு தேசிய ஒன்றிணைவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தளமாக நாம் எதிர்பார்க்கின்றோம். ඒ අවසාන වශයෙන් මේ සඳහා අපිට ක්ලීන් ශ්‍රී ලංකා වැඩසටහනෙනුත් වෙරළ සංරක්ෂණ අධිකාරිනුත් උදව් කරනවා. அதுபோல கிளீன் ஸ்ரீலங்கா அதிகாரிகளும் மற்றும் கோஸ்டல் அதிகாரிகளும் இதற்கு வந்து உதவி செய்கிறார்கள். නිසා
මේ කටයුත්ත සාර්ථකව අවසන් කරලා ජනතාව වෙනුවෙන් ඒත් හොඳම තෑග්ගක් ලබා දෙවි කියලා මම විශ්වාස කරනවා. විශේෂයෙන්ම උතුරු පළාත් මාර්ග සංගමන அதிகாரிයට එතුමලා සියලුදෙනාට සුවපතමින් මගේ අදහස් දැක්වීම අවසන් කරනවා. அந்த வகையில் இந்த நிகழ்வானது இந்த செயற்பாட்டினை மிகுந்த விரைவில் முடிவுறுத்தி கொடுப்பார்கள் என்று சொல்லி இலங்கை வீதி அதிகார சபை பணிப்பாளர் மற்றும் அதிகாரிகளையும் நாம் எதிர்பார்த்து கொண்டு இந்த உரையினை நாம் முடித்துக் கொள்கின்றேன். நன்றி.